80வது சுதந்திர தின விழா. எவ்வளோ வருஷம் ஆயிடுச்சுல நமக்கு சுதந்திரம் கிடைச்சி. என்னதான் சுதந்திரம் கிடைச்சாலும் இந்த மக்களுக்கெல்லாம் எப்போ சுதந்திரம் கிடைக்கும்னு தெரியல. ஒவ்வொருத்தங்களும் அந்த நாளை தான் எதிர்பார்த்து நகர்ந்துட்டு இருக்கோம். வெளிநாட்டில் வாழ்கிற ஒவ்வொருத்தரும் தங்க கூண்டில் வசிக்கிற கிளி மாதிரி தான். என்னதான் நினச்சாலும் அவங்களால அந்த கூண்டை விட்டு பறக்க முடியாது. ஸோ வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு என்ன அந்த கிளி தங்க கூண்டில் இருக்குன்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படலாம், பிரமிப்பாக பார்க்கலாம். ஆனால் அந்த கிளிக்கு தான் வலியும் வேதனையும் தெரியும். வெளியே எங்கேயும் போக முடியாமல், தான் இஷ்டப்பட்ட இடத்துக்கு பறக்க முடியாமல், குடும்பத்தையும் எல்லா விஷயங்களையும் சாக்ரிஃபைஸ் பண்ணி அந்த ஒரு வட்டத்துக்குள்ளேயே சுற்றி சுற்றி கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். லக்ஸுரி லைஃபுங்கிறது விஷயம் கிடையாது. நம்ம குடும்பத்தோட, அப்பா அம்மாவோட, உற்றார் உறவினரோட, நம்ம சொந்த நாட்டில் சொந்த மண்ணில் வசிக்கிற அந்த சுகமே ரொம்ப ரொம்ப தனி சுகம்தான். நைட்ல இருந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா பாரமா ஃபீல் ஆனிச்சு. அந்த இண்டிபெண்டன்ஸ் டே பாட்டு, நான் சின்ன வயசுல டான்ஸ் ஆடினது எல்லாமே கேட்டுகிட்டே ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். கண்ணிலேருந்து கண்ணு கலங்குற மாதிரியான ஒரு ஃபீலிங். ஏன்னா இந்த நாளில் நாங்களாம் எப்படி இருப்போம், காலையில் எழுந்துட்டு பக்கத்து வீட்டிலலாம் அக்காங்கெல்லாம் அறக்க பறக்க தலை சீவுவாங்க, அலங்காரம் பண்ணிக்குவாங்க. ஏன்னா ஸ்கூலில் போயிட்டு டான்ஸ் காம்படிஷன் நடக்கும். எங்கள் நாமக்கல் சவுத் ஸ்கூல் கலெக்டரேட்லலாம் வந்துட்டு டான்ஸ் ஆடுவோம். அங்கே கொடுக்குற சாக்லேட் இருக்கே, ஃபாரின் சாக்லேட்டெல்லாம் என்னங்க, அந்த 50 பைசா சாக்லேட்காக ஸ்கூலுக்கு நேரமாக காலம்பரை சாப்பிட்டும் சாப்பிடாம ஓடிடுவோம். அப்படியெல்லாம் அந்த ஃபீலிங்கு. ஒவ்வொரு சாங்கு காதில் கேட்கும் பொழுது எவ்வளோ நினைவுகள் வந்துட்டு மனசில் வந்து போகுது. கட்டுரை போட்டி என்ன, பேச்சு போட்டி, என்னென்ன போட்டிலாம் வைப்பாங்க. அதிலலாம் ஜெயிச்சுட்டு அந்த டிஃபன் பாக்ஸோ இல்லை ஏதோ நோட் புக்கோ அந்த இடத்துல தருவாங்க பாருங்கள். ப்ரேயரில் ஜனகன மனகதி, நீராறும் கடல் உடுத்தெல்லாம் பாடி பல நாட்கள் ஆயிடுச்சு. ரொம்ப மனசு ஏக்கப்படுது. நீங்கள் ஊரில் இருக்கீங்கன்னா ரொம்ப கொடுத்து வச்சுருங்க. ஸோ எல்லாருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நான் இந்தியனாக இருக்கிறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன்.